ஹாய் எல்லாருக்கும், நான் தான் உங்கள் அரவிந்த் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன ரெசிபி ஷேர் பண்ண போகிறேன்னா, தெம்பி எப்படி சமைக்கிறதுன்னு. வாங்க சூப்பராக ரெசிபிக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தெம்பி இந்த மாதிரி பேக்கெட்டில் இருந்தோ இல்லை தெம்பி எந்த சைஸில் இருக்கோ நீங்கள் போய் ஒரு 2-3 உங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்கள் ஃபேமிலிக்கு தேவையான அளவுக்கு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இந்த மாதிரி ஒரு சைஸில் வெட்டிக்கோங்க. நீட்டாக வெட்டிட்டு அப்புறம் திருப்பிட்டு சின்ன சின்ன சைஸில் வெட்டின்னு கொஞ்சம் நிப்பீஸ் ரொம்ப திபாலாக இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் நிப்பீஸ் வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். வீட்டில் ஏர் ஃப்ரை இருக்குது, நம்ம ஏர் ஃப்ரையில் எடுத்து போட்டுருவோம். ஓகேவா? உங்கள் வீட்டில் ஏர் ஃப்ரை இல்லைன்னா நீங்கள் எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சிக்கலாம். ஏர் ஃப்ரையில் 200 டிகிரி செல்சியஸ் 10 நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் திருப்பி போட்டுட்டு இன்னொரு 5 நிமிஷம் வச்சுருங்க. ஓகேவா? ஸோ வாங்க போய் மித்ததை ரெடி பண்ணுவோம். பொரிக்கிற நேரத்தில் வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்து நல்லா சாப்பர் இருந்தால் நல்லா சாப் பண்ணிக்கோங்க. சரக்கு புக்குன்னு சாப் பண்ணி வைங்க. ஓகேவா? ஸோ வாங்க போயிட்டு அந்த தெம்பி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கண்டிஷனு ஓகே. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கணுங்க. நல்ல ப்ரௌன் கலராக இருக்கணும். ரொம்ப ஃப்ரை ஆகக்கூடாது. ஓரளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு க்ரிங் நீங்கள் அப்படி எடுக்கும் போது அப்படி க்ரிங் சவுண்டு கேட்கணும். ஓகேவா? க்ரிங் கேட்டுச்சுன்னா ஓகே, சூப்பர் கண்டிஷன் வந்துடுச்சு. அழகாக எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு சட்டியில் எண்ணெயை ஊற்றுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து காஞ்ச ஊடா இருந்தால் காஞ்ச ஊடா போடுங்க. இஃப் நீங்கள் வெஜிடேரியனாக செய்யப்படுங்க காஞ்ச ஊடா போடாதீங்க. ஓகேவா? ஏன்னா இப்போ எல்லாரும் வெஜிடேரியனில் இருப்பீங்க, காஞ்ச ஊடா போடாதீங்க. அது நல்லா வறுத்துட்டு வெங்காயம் பூண்டை போட்டு நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா தாளிச்சிருங்க. அப்புறம் உரசனை பூண்டு, அப்புறம் ஊசி மிளகா சின்னதாக சாப் பண்ண ஊசி மிளகா தேவையான அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ உரப்புன்னா அந்த அளவுக்கு நல்லா ஊசி மிளகா போட்டுட்டு அப்புறம் கருவேப்பிலை, நம்ம இந்தியன்ஸ் கருவேப்பிலை ரொம்ப பார்ப்போம். ஸோ நல்லா தேவையான அளவு கருவேப்பிலை போட்டுட்டு தெம்பையும் சேர்த்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு நல்லா அந்த வெங்காயம் பூண்டு ஊசி மிளகாவோட இஞ்சியோட நல்லா கிண்டிடுங்க. ஓகேவா? நல்லா கிண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு உங்களுக்கு அந்த வாசம் எடுக்க ஆரம்பிச்சோன்னே திக்கு கிச்சாப் இந்த ஸ்பூன் சைடில் திக்கு கிச்சாப்பை ஊற்றிடுங்க. அப்புறம் கலருக்கு வந்து மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுருங்க. அப்புறம் கிச்சாப் கொஞ்சம் ஊற்றிடுங்க. தண்ணி கிச்சாப்பு, சாய் கிச்சாப்பு. அப்புறம் நல்லா கிண்டிருங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்னோண்டு ஸ்பூன்ல கொஞ்சோண்டு சுகர் கொஞ்சம் போட்டுட்டு தண்ணி தெரிச்சிங்க. ரொம்ப ட்ரை ஃபீலிங்காக இருந்தால் கொஞ்சம் தண்ணி தெரிச்சாதான் கிண்டும் போது அதோட டேஸ்ட்லாம் நல்லா ஃப்ளேவரோட நல்லா கலந்து வரும். ஓகேவா? நல்லா கிண்டதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் எடுக்கும். அந்த தெம்பி நல்லா ஒரு அரோமா ஸ்மெல் எடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் சோறை போட்டு தெம்பி அழகாக வச்சு பக்கத்தில் ஒரு சேலட் கீரை அழகாக எடுத்து வச்சு செம்ம கம்பேர் இருக்கும். அதோட சேர்த்து நான் ஸ்ரீ அரி மேங்கோ பிக்கல் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாக சொல்ல டேஸ்ட் செம்மையாக இருக்கும். வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும். நான் சாப்பிடும்போது உங்களுக்கு எச்சு ஊறும். அவ்வளோ செம்மையாக இருந்துச்சுங்க. அந்த தெம்பி அவ்வளோ க்ரன்ச்சியாக இருந்துச்சு. அந்த கீரை வேறு நறுக்கு இருக்கும். பிகாஸ் அது குக் பண்ணாத கீரை. அந்த மேங்கோ பிக்கல் கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட் இருக்குமா, அதோட சாப்பிடும்போது எச்சு ஊறி எனக்கு அப்படி தாங்க இருந்துச்சு டேஸ்ட்டு. ஸோ நீங்கள் மறக்காமல் ஸ்ரீ அரி பிக்கல்ஸோட ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஸ்ரீ அரி பிக்கல்ஸை வாங்க போகிறீங்கன்னா என்னோட பியோவில் இருக்குது. பியோக்கு போங்க, லிங்க்கை தட்டி நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணலாம். இல்லை டிக்டாக் ஷாப்லேயும் நம்ம ஸ்ரீ அரி பிக்கல்ஸ் இருக்குது. மறக்காமல் ஸ்ரீ அரி பிக்கல்ஸ் டிக்டாக் ஷாப்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? ஒருவேளை நீங்கள் பூச்சவங்க ஏரியாவில் இருந்தீங்கன்னா சிவா மாஜு கேஷ் அண்ட் கேரில் போய் நம்ம ஸ்ரீ அரி பிக்கல்ஸை போஸ்ட் வச்சு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம், பாய்.